என்னடா இது, பாக்கெட்டில் வச்சுருக்க காசு அப்படியே கேட்குறாரு. ஓகே பையா, தேங்க்யூ. ஸோ வந்து 300 ரூபா ரொம்ப ஜாஸ்தி தான். பட் வந்து நம்மளே யோசிச்சு பார்க்கணுங்க. இது ஒன்று, இந்த ஒரு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் போட்டார், அது போகலை, அது வந்து கீழே விழுந்துருச்சு. ஏன்னா ஒன்று போகலை. அதுக்கப்புறம் 2 அட் டைமில் சேர்த்து வச்சு உள்ளே போட்டார். அதுக்கப்புறம் ஒரு 3 அணபாண்டு இந்த மாதிரி எடுத்து மேலே ஒட்ட வச்சார். அப்புறம் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு கொஞ்சம் அலைஞ்சார். சில கடையாக இருந்திருந்தால் நகி அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் தெளிவாக சொல்லிட்டாருங்க, நாக்பூர் வரைக்கும் போங்க, நாக்பூர் போயிட்டு டயரை மாற்றிடுங்க அப்படின்னு. ஸோ வந்து நான் இப்போ தான் கவாசக்கி ஷோரூமுக்கு ஃபோன் பண்ணேன். ஆக்சுவலி அப்படி சொல்லக்கூடாது, கவாசக்கி ஷோரூமில் வேலை செய்கிற அந்த அண்ணாங்க, அந்த அண்ணா தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ அந்த அண்ணா பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீபன். உண்மையாங்க, ஒரு ஷோரூமில் பைக் வாங்கிட்டு நிறைய ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க.